என்னதான் பொண்டாட்டி ஏமாத்திட்டு வந்து சீட்டு வளர்ந்தாலும் அதோட சுகமே தனி இல்லை சக்தி. இல்லைன்னா மட்டும் கிளிகள்னு ஜெயிச்சிருவியா? எப்பவுமே காசெல்லாம் என்கிட்ட தான் கொடுத்துட்டு போகிறீங்க, அதுக்கே அவசரப்படுறீங்க? இவன் நடக்க நடையிலேயே இடுப்பு எந்தாட்டு ஆட்டி போறாள, இவ சர்க்கஸ்காரியா இருப்பாளோ? ஒரு வேலை இந்த மாதிரி படத்தில் நடிக்கிறதா இருப்பாளோ? ஆளு செம்மையா இருக்கால. என்னடா சொன்ன? என்னம்மா சும்மா கிட்ட சொன்ன வந்து அடிக்கிற எல்லாத்தையும்? யார் மணி? நான் யாருன்றது கடைசியில தெரியும், வரட்டுமா? வரண்டா அடிச்ச போயிட்டு இருக்கிறேன். இது யாருன்னு தெரியலையே. யாராக இருந்தால் நமக்கு என்னடா, வாங்கடா நம்ம ஆடத்தை பார்ப்போம். ஆமாம் ஆமாம், கட்டத்தை ஆரம்பிச்சு. பதேஷ் நான் எங்கே போனான்னு தெரியல, என்னை ஏமாத்திட்டு வீட்டில் எடுத்துகிட்டு போயிட்டானே. பதேஷ் நான் எங்கே போனான்னு தெரியல, என்னை ஏமாத்திட்டு எடுத்துகிட்டு போயிட்டானே. ஏண்டா நாயே, நீங்கள் தான் பொறுக்கிட்டு இருக்கியா? பிள்ளைங்க பால் வாங்க கூட காசு இல்லை, புருஷன் காசு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்களா? பால் வாங்க கூட காசு இல்லை. ஏய், சாயங்காலம் சரக்கு அடிக்க வச்சிருந்த காசை உன் பொண்ணு அடிச்சா எடுத்துட்டு போறா. என் பொண்டாட்டியாடா அங்கே வரா? உன் பொண்டாட்டிடாண்டா. அப்ப ஓன் பொண்டாட்டி இல்லையா அது? டேய், என்ன ஏன்டா அப்படி பார்க்குறீங்க? எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. யாருன்னு தெரியல. நம்ம காசு காசு அவ்வளவுதான். அவ்வளோதானா? ஏம்மா சீக்கிரம் வந்து உட்காருமா. இப்ப யாருன்னு தெரியுதாடா மாப்பிள்ள? வரட்டுமா?